ஹாய் காய்ஸ், நானுங்கள் ஹரிஷ் ஃப்ரம் பர்ன்அவுட். வெல்கம் டு மை யூடியூப் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தாங்க போக போகிறோம். ஷோலூர் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு மசனகுடி ரோட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஆஃப் ரோடிங்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் தான், நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இன்றைக்கி அந்த வீடியோவை போய் காமிக்கலாம், அந்த பிளேஸை போய் காமிக்கலான்ட்டு ஒரு ஆசை. கிளம்பியாச்சு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி மெயின் ரோடு ரீச் ஆகிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 மினிட்ஸ் தாங்க மெயின் ரோடு வந்துடும். ஸோ இப்போ நம்ம மசனகுடி ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் ரைட்டில் வந்துட்டு நம்ம வீடு இருக்குங்க. அது இன்னொரு நாள் காமிக்கிறேன், வரும்போது காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் கீழே போன உடனே நம்மளுக்கு போக வேண்டிய அந்த கட்டு வந்துடுங்க. ஒரு டேர்னிங்ஸில் இருக்கும், வாங்க காமிக்கிறேன், போக போக சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம டெய்லி போயிட்டு வர வழிங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ரோடுங்க மசனகுடி ரோடு, கல்லட்டி ரோடுங்கிறது. ஆனால் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுனால இந்த ரோட்டில் யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. இதெல்லாமே ரெசார்ட் தாங்க, எல்லாமே இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கட்டியிருக்காங்க, பட் ஆனால் இன்னும் ரன்னிங்கில் இல்லை. இதுதான் வந்துட்டு லோக்கல் பஸ் ஸ்டாப் மாதிரி. பஸ்ஸெல்லாம் கீழே டேர்னிங்ஸ் வில்லேஜ்குள்ளே போயிடும், பட் இங்கேயும் ஏறிக்கலாம் நிப்பாட்டி. அதனால் மக்கள்லாம் நிற்கிறாங்க. இந்த இப்போது லெஃப்ட் சைடில் வர்றது பார்த்திங்களா, இந்த கோயில் வந்துட்டு இந்த 12 ஊர் சேர்ந்து பண்ணுற ஒரு கோயிலுங்க. இது மெயினான கோயில், நாங்கள் கொண்டாடுற பெரிய திருவிழான்னு வச்சுக்கலாம் இந்த கோயில் தாண்டின உடனே இங்கே எல்லாமே கூட ஒரு ரிசார்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த ரிசார்ட் எல்லாமே இப்போ கட்டினது தான். ஸோ எல்லாமே இப்போ க்ளோசிங்கில் தான் இருக்குது. இந்த தாண்டினோடனே அந்த டேர்னிங்கில் இருக்கிற அந்த கட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். காய்ஸ், கரெக்டாக நம்ம இந்த இடத்துல உள்ளே போக போகிறோங்க. இந்த கட்டில், இந்த பெண்டில் இருக்கிற இந்த கட்டுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம போக வேண்டிய ஷோலூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம போயிடலாம். பட் ஆனால் கொஞ்சம் ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோடு நல்லா இருக்காது. ஆனால் இதே வந்துட்டு நீங்கள் ஊட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஷோலூருக்கு போய்ட்டு ஷோலூர் வழியாக நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக போகலாம். நல்ல ரோடு தான், ஆனால் கொஞ்சம் அது சுற்றுங்க. இப்போ என் வீட்டிலேருந்து அப்படி போகிறது ரொம்ப சுற்று. இது கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப பக்கம் எங்களுக்கு ஷோலூர் வியூ பாயிண்ட் போகிறதுக்கு. அதாவது அப்படி ஷோலூர் வியூ பாயிண்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமரக்காவியம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அமரக்காவியம் படத்தில் வர அந்த கடைசி ஹீரோ வந்துட்டு ஒரு சூசைட் பண்ணியிருப்பார் ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து குதிச்சு. அந்த பாயிண்ட் தாங்க அது. அந்த ஸ்பாட்டை தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ஸோ இது நம்ம வீடு வந்துட்டு மசனகுடி போகிற வழியில் கல்லட்டின்ற பிளேஸு கீழே இருக்குது. ஸோ அதனால் எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப ஷார்ட்டாக போகிற வழி எதுவோ அந்த வழியில் நான் போயிட்டுருக்கிறேன் இப்போ. ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வா அம்மா கடவுளே, வேறு லெவலுங்க ரோடு. ஐயோ, இந்த ரோட்டில் கார் வேறு ஒன்று வந்துட்டுருக்குங்க. ஆனால் இறங்குறது கூட இறங்கிடலாம்,
மேலே ஏறும்போது கஷ்டம். காருங்களுக்கு சொல்கிறேன், பைக்கு பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. பைக்லேயும் ரொம்ப பார்த்து தாங்க வரணும், வலிக்கி விட்டுரும். ஐயோ என்னங்க ரோடே இல்லைங்க. ஐயோ கடவுளே, அப்பா சாமி, என் மேலே ஏறிட்டோங்க. பின்னாடி வீடு போயிடுச்சுன்னு நினைக்கிற டயர். சரியான ஆஃப் ரோடுங்க. ஆனால் ஒரு ஃபுல்லாக கல், கொஞ்சம் கூட ரோடு இல்லை. ஆமாம், நான் இங்கே கார் எடுத்து வந்துருந்தேன் ஒரு தடவை. இதில் கார் எடுத்து வந்திருந்தேன். கரெக்டாக நான் இப்போ திருமணம் இல்லை, அந்த டேர்னிங் வரைக்கும் தான் நான் வந்திருந்தேன். அதுக்கு மேலே என்னால் போக முடியல, அந்த டேர்னிங் ஏற முடியல. அந்த டேர்னிங் ஏறி இருந்தாலும் நான் போயிருப்பேன். நிறைய தடவை வந்திருக்கேன். ஆனாலும் காரில் நான் ஒரு டைம் ஏற்றிருக்கேன், 2வது டைம் ஃபேமிலியோடு கூப்பிட்டு வரும்போது ஏற முடியல என்னால். ஃபுல்லாகவே ஸ்கிட் ஆகிடுச்சு. அம்மா வா, டக்கு டக்குன்னு அடிக்குதுங்க கல்லெல்லாம் வண்டியில். சரியான ஒரு அட்வென்ச்சர்ஸாக இருக்குது ஆஃப் ரோடு. ஆனால் நல்ல ஒரு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் எனக்கு அப்படின்னா அவங்க இந்த ரோடுக்கு வரலாங்க. கண்டிப்பாக வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அம்மா ஓரத்துலேயே போவோம். அப்பா, இந்த இடத்துல ரோடு போட்டிருக்காங்கன்னு நினச்சேன், ஆனால் வெறும் கல்லை மட்டும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரோடை போடாமல் விட்டுருக்கலாம் போட. ஆனால் அப்போ கூட இவ்வளோ கல் இல்லைங்க, இப்போ புதுசாக கல் கொட்டியிருக்காங்க. அப்பா ஐயோ ஐயோ கடவுளே. ஆமாம் ஆமாம், ஹிமாலயன் வர்றதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேறு வண்டியெல்லாம் வந்துருமான்ற டவுட்டாக இருக்குது. ஆமாம், இதே இந்த வழிக்கு வந்துட்டு நீங்கள் இந்த வழியை செலக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பேசாமல் ஷோலூர் அப்படின்ற ஒரு வில்லேஜுக்கு வந்துட்டு நீங்கள் மெயின் ரோடு வழியாகவே வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்தளவு ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி இருக்காது, ஈஸியாக வந்துட்டு போகலாம். நம்மளுக்கு ஒரு ஷார்ட்கட் வே, நம்ம அங்கேருந்து ஊட்டிக்கு போய் வர்றதுக்கு இது ஷார்ட்கட் வேன்னு சொல்லிட்டு இதில் வந்தோம். அதுக்கு மேலே நிற்க முடியலைங்க. ஐயோ கொஞ்சம் இல்லைங்க, விழுந்திருப்போம். ஐயோ காய்ஸ், முடியல காய்ஸ். ஆமாம், இது என்னன்னா வெறும் கல் மண்ணாக இருந்தால் பரவாயில்ல, ஃபுல்லாக ஹேர்பின் மென்ஸ் வேறு இருக்குது, அதுலேயும் வேறு மேடு வேறு ஏறுறோம் இல்லையா, இதில் வேறு சிமெண்டெல்லாம் கொட்டி விட்டு போயிருக்காங்க. ஐயோ நான் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து எங்கேயும் நிப்பாட்டல, ஒரே ஸ்ட்ரெச்சாக போய் எங்கே நிப்பாட்டிடலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் ரொம்ப மோசமாக இருக்குது. இதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைங்க, இதுக்கப்புறம் போயிடலாம் போல். எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, எஸ்டேட் வேலைக்கு. ஆய்ஸ், இந்த ரோடெல்லாம் கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஜல்லியாக கொட்டியிருக்காங்கங்க, பரவாயில்ல. ஆனால் அங்கே கீழெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய கல்லுங்க, வண்டியை ஓட்ட முடியாது. அதில் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இழுத்து விட்டுரும்.
வாரிச்சுன்னா முடிஞ்சு. நான் வேறு வண்டிக்கு கிராஷ் கார்டு கூட போடல, அதனால் ரொம்ப பத்திரமா போக வேண்டியதாக இருக்குது. கிராஷ் கார்டு ஃபஸ்ட்டு உடம்பு போடணும் இந்த மாதிரி ரோடெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி. ஐயோ வியூவெல்லாம் தெரியுதுங்களா? மேலே போய்ட்டு காமிக்கிறவாங்க மொத்தமாக. ஐயோ ஐயோ கடவுளே. எனக்கு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு இது தரமான ரோடுங்க. ஆனால் எத்தனையோ தடவை நான் வந்திருந்தாலும் இப்போ தான் நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். உண்மையான சொல்கிறேன், ரொம்ப சரியான ரோடு, தரமான ரோடுங்க, வேறு லெவல். இப்போ கீழே ஒரு சின்ன மனமாக தெரியுதுங்களா? அந்த மனம் மேலே கூட நம்ம போகலாங்க, போகிறதுக்கான வழி இருக்குது. ஆனால் பைக்கில் போக முடியாது, அங்கேருந்து நடந்துட்டு தான் போகணும். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு போக முடியுமான்னு தெரில, இது போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்பா ஹாய், வேர்த்துருச்சு போங்க. ஊட்டி குளிரில், இப்படி குளிர்லேயே இப்படி வேர்க்குதுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட வில்லேஜ் உள்ளே என்ட்ராக போகிறோம். நம்ம மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல ஜாயின் ஆகிடுவீங்க. ஐ மீன் ஜாயின் ஆக மாட்டீங்க, இந்த ரோட்டில் வருவீங்க. நான் கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஜாயின் ஆகிட்டேங்க. கோயிலுக்கு போகிற வழி இப்படி தான் போகணுமோ? வாங்க போவோம். ஐயோ இந்த ரோடு தான் நான் தெரியல, ஆனால் இந்த ரோடு தான் நினைக்கிறேன். ஆமாம், இப்படி தான். இது வந்துட்டு நம்ம ஷோலூர் எத்தையம்மன் கோயிலுங்க. நம்ம குலசாமி, நம்ம எத்தையம்மன் அப்படின்ற ஒரு தெய்வத்தை தான் கும்பிட்றோம், வழிபடுறோம். ஆமாம், இதுதாங்க, எக்ஸாக்ட்லி இதுதான். இங்கேயும் சின்ன ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி இருக்கும், லைட்டாக தாங்க, சின்னது தான். அம்மா கைஸ் வந்துட்டோங்க. நான் இதை ட்ரோன் ஷாட் எடுத்தானே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு மலை எட்ஜில் நம்ம பைக் ஓட்டிகிட்டு இருக்க வைக்கும் இப்போது. ஆனால் இப்போ நம்மளுக்கு நம்மளே வீடியோ எடுக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. சீக்கிரமாகவே ஒரு ட்ரோன் வாங்குவோம். ட்ரோன் இருந்துச்சுன்னா இது வேறு லெவலுங்க, தெரியுதுங்களா? இன்னும் கீழே போகலாமா வேணாமா? போவோம், லைட்டாக இன்னும் கொஞ்சம் கீழே போவோம். உங்களுக்கு தெரியுதான்னு தெரிலங்க மலையோட வியூவெல்லாம். அதெல்லாம் ஒரு மலை. நான் வந்துட்டு ரொம்ப வைட் ஆங்கிளில் வச்சதுனால அதெல்லாம் ரொம்ப தூரமாக தெரியல, பக்கத்துலேயே கண்ணுக்கு முன்னாடியே இருக்குது. நான் மொபைல் ஷாட் எடுத்து காமிக்கிறேன். கீழே போய் பார்ப்போம் வாங்க. கீழே மசனகுடி, அந்த சைடு மசனகுடி, இதெல்லாம் நம்ம ஊருங்க தாங்க. நம்ம வீடு இப்போ நம்ம வந்த வழி எதுன்னா அந்த வழியில் வந்து இந்த ஹில்ஸ் ஏரி இருக்கும். நம்ம ஊர் அங்கே இருக்குது. இங்கே மெயின் இந்த சின்ன இடத்துல ஒரு ரோடு மாதிரி தெரியுதுங்களா, அதுதான் மசனகுடி போகிற வழி. அது வழியில் அப்படியே போனீங்கன்னா அந்த இடத்துல மசனகுடி வரும். அதெல்லாமே அங்கேருந்து நல்லா தெரியும். வாங்க போய் பார்ப்போம். என்ன டெப்த்து பாருங்கள். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோங்க. அந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, அங்கே போய் பார்ப்போம் வாங்க. ஆனால் ஆக்சுவலி நல்ல வியூங்க இது. இப்போது என்னென்னா பனி டைம் தானே, ஸோ அதனால் கொஞ்சம் புகை மூட்டமாக இருக்குது. என்னன்னு தெரில, அது ஒரு மாதிரியாக இருக்குது. இல்லாட்டின்னு வேறு லெவல் வியூங்க, சூப்பராக தெரியும். வாங்க நம்ம அந்த எட்ஜுக்கு போவோம்.
காய்ஸ் இப்போ உங்களுக்கு நல்லா பக்கத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு ரோடு தெரியுது இல்லைங்களா, அதுதாங்க மசனகுடி போகிற வழி. மசனகுடி போகிற வழியில் நீங்கள் போயிருப்பீங்க. பட் ஆனால் அது எந்த அளவு ஃபாரஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியாது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபாரஸ்ட்டுங்க. அது இன்னும் நான் இந்த சைடு காமிக்கல, வழி போகிற வழியை மட்டும்தான் காமிக்கிறேன். அந்த சைடு மட்டும்தான் காமிச்சிருக்கேன். தெரியுதுங்களா இந்த டெப்த்து? செம்மையாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம கீழே போயிடுவோங்க. கீழே தவறனா உயிர் மிஞ்சாது. எஜ்ஜல் நிற்கிறேன். நம்ம வீடியோ எடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டைம் பேலன்ஸ் இல்லாமல் ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்னதாக ஒரு பேலன்ஸ் இல்லாமல் போச்சுன்னா கூட எலும்பு கூட மிஞ்சாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் பண்ணுறதே தப்பு தான். இந்த மாதிரி வியூ பாயிண்ட்டுக்கு அந்த எட்ஜுக்கு வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு ட்ரை பண்ணாதீங்க. அது ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இங்கே ஒரு இடம் பாருங்க, குட்டியாக தான் இருக்குது, இப்படி அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். அந்த ஒரு மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலைக்கு மேலேயே போகலாங்க. அந்த வழி இருக்கு இல்லையா, அந்த வழி இருந்து அப்படியே மேலே ஏறிட்டு போகணும், கிளைம் பண்ணிட்டு போகணும் மேலே அங்கே. ஆனால் நான் இது வரைக்கும் அது மேலே ஏறினது கிடையாது. ஆனால் ஏறிட்டாங்க, நிறைய பசங்க ஏறிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏறிட்டாங்க. பட் ஆனால் நம்ம போனதில்லை. சரியான பிளேஸ்க்கு. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ஒரு புகை மாதிரி தெரியுது இல்லைங்களா, இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் இந்த வின்டர் சீசனில் இந்த பனி இருக்கிறதுனால இப்படி இருக்குங்க. ஆனால் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இங்கே எந்த இடத்துல எப்படி க்ரீனாக இருக்கும் அந்த மாதிரி அந்த இடத்துலலாம் கூட தெரியுங்க. ஃபுல்லாக காடு தான். அதாவது அந்த இடம் கொஞ்சம் இங்கேருந்து தெரியாதுன்னு தெரில, லைட்டாக ஒரு வீடு மாதிரி இருக்கும். இங்கே கண்ணில் நல்லா பார்க்க தெரியுது, மொபைல் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. அந்த இடத்துல தான் இங்கே மசனகுடி, அப்புறம் மாயாறு, சிங்காரா, வாழைத்தோட்டம்னு சொல்லி சின்ன சின்ன ஊருங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை தாண்டிட்டோன்னா அப்புறம் கர்நாடகா பார்டர் தான், மைசூர். சரியான காற்று. காய்ஸ், நம்ம இப்போ எங்கே உட்காந்துருக்கோம் பார்க்குறீங்க பாருங்கள். எங்கே இருக்கும் பார்த்தீங்களா? காய்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அமரக்காவியம் படத்தில் அந்த கடைசி கிளைமேக்ஸில் வந்துட்டு இந்த ஹீரோ ஒரு டைவ் அடிப்பார் சூசைட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு, அந்த பிளேஸ் தாங்க காமிக்கிறாருங்க. இந்த பிளேஸ் தாங்க, இந்த பிளேஸில் தான் அந்த சீன் எடுத்துருப்பாங்க. காய்ஸ், நம்ம வந்த வேலை முடிஞ்சு பார்த்துட்டோம். கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். மோர் தென் 45 மினிட்ஸ் மேலே இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஓகே, இந்த இடத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்புவோம். வாங்க போவோம். சரிங்க, பேட்ரி தீர்ந்துருச்சு. நம்ம கோப்ரோட பேட்ரி முடிஞ்சதுனால வேறு பேட்ரி மாற்றிருக்கேன். வாங்க இப்போ போவோம். கடவுளே, ரொம்ப வேர்க்குதுங்க. தெர்மல் லைனர் வேறு கழட்டி வைக்கல, அப்படி இது கூடயே இருக்குது. அதனால் என்னமோ தெரில, வெயில் அடிச்சிருக்கு, ரொம்ப வெயில் அடிக்குது. காலங்காத்தால குளிர்ச்சு, இப்போ என்னன்னா ரொம்ப வேகுது. ஆமாம். ஓ ஏங்க, கொஞ்சம் எல்லாம் விழுந்துருப்பேங்க.
ஐயோ ஐயோ, தயவு செஞ்சு சொல்கிறேங்க, யாரும் இந்த ரோட்டில் வர வேணாம். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். எப்போ தான் இதுக்கு ரோடு போடுவாங்கன்னு தெரில. ரோடு போட்டால் எப்படி சொல்கிறது, சரியான இடங்க. ஆனால் ரோடு போட்டால், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மலை இருக்குங்க, அது மலை மேலே அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு மலை இருந்துச்சு இல்லையா, அந்த மலை தாங்க. இந்த வழியில் போகணும். இந்த வழியில் மேலே ஏறினானா அந்த மலைக்கு போயிடலாம். அதுக்கு வேணும் இன்னொரு நாள் வரேங்க, எனக்கு முடியல. ஐயோ ஐயோ, என்னங்க சத்தம்? டங்குன்னு கல்லெல்லாம் அடிக்குதுங்க. நல்லா பெஸ்ட்டு ஒன்று சொல்கிற பாருங்க காய்ஸ், இந்த இடத்த விசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மெயின் ரோட்லேயே வந்துட்டு போயிருங்க. இப்போ நல்ல ஒரு ஆஃப் ரோடு, ஒரு அட்வென்ச்சர் ரைடு அவங்களுக்கு தேவை, ஆஃப் ரோடு மாதிரி நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன்னு அந்த மாதிரி பைக் வச்சுருந்து வர மாதிரி இருந்தேன்னா வாங்க. வேறு வண்டியெல்லாம் சத்தியம் ஏறாதுங்க, ரொம்ப டேஞ்சரு. ஹிமாலயன் நம்மளால ஏறினா ஓரளவு. அப்பா, நம்மளால ஏறினா அப்புறம் பெரிய பெரிய வண்டிங்க இருக்குது, அதெல்லாம் ஏறிடும். ஆனால் கவாசக்கி அப்புறம் இந்த எப்படி சொல்கிறது, இந்த ரேசிங் வெஹிக்கிளெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க தயவு செஞ்சு சொல்கிறேன். அதனால் இப்போவே நான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. கொண்டு வந்து மாட்டிருச்சின்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் ஐயோ அம்மா கடவுளே, நான் வேறு 2 நாளில் நாகர்கோவில் வரைக்கும் போடுங்க. ஃப்ரெண்டோட மேரேஜு நாகர்கோவில் கன்னியாகுமரி. நாகர்கோவிலில் போயிட்டு மேரேஜ் முடிச்சுட்டு அப்படியே சன்ரைஸை பார்த்துட்டு வந்துடலாம் கன்னியாகுமரிக்கு போயிட்டு அப்படின்னு நினச்சேன். 2 நாளில் போகணும். அதுக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு வந்துட்டேன். டயரெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா சரிங்க. அம்மா, நான் 8 வரும்போது கார் இதோடு நின்றுச்சு. பாரு, யானை வந்திருக்குங்க, இந்த இடத்துலலாம் யானை வந்திருக்கு. ஐயோ ஐயோ, ஏங்க கொஞ்சம் விழுந்துருக்கணுங்க. அக்காவங்கெல்லாம் பார்க்குறாங்க நம்மளை. அவன் தம்பி விழுந்துருப்பார், மிஸ் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு. ஐயோ, உட்காந்துடலாம். நின்றுட்டு ஓட்டும்போது கொஞ்சம் ஒழுகாத மாதிரியாவது ஃபீல் ஆகுது. ஆனால் பயந்தாங்க, கையெல்லாம் வலிச்சிருச்சுங்க. கடவுளே, அப்பா, இனி ஒரு டர்னிங்ஸாக 2 டர்னிங்ஸாக தான் இருக்குது. முடிஞ்சுங்க ஆல்மோஸ்ட். ஒரு 4-5 டர்னிங் 6 டர்னிங் கொஞ்சம் ரொம்ப மோசங்க. அவ்வளோதாங்க, இதோட முடிஞ்சு. ரொம்ப மோசம். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எல்லா வண்டியும் வரலாம். இது வரைக்கும் தான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன இருட்டா, எவ்வளோ சூப்பராக இருக்குது வெயில்ல காஞ்சதுக்கு. இந்த தண்ணி சூப்பராக இருக்கு பாருங்க, இந்த இடம் அருமையாக இருக்குல்ல, செம பிளேஸுங்க. இது உள்ளே போனால் என்ன இருக்குன்னு தெரில, போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் யானை நடமாட்டம் இருக்குங்க இந்த இடத்துல. எதுக்கும் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இந்த இடம் ரொம்ப டர்னிங்கு, அது இல்லாமல் ரொம்ப மேட்டாக வேறு இருக்கும். பாருங்க, யானை வந்து போயிருக்கு. அதான் வர வழியிலே சொன்னேன், வரும்போது சொன்னேன். பார்த்துருக்கீங்களான்னு தெரில.
இதாங்க நான் சொன்ன ரெசார்ட்டு. இந்த ரெசார்ட் சூப்பரான ஒரு வியூங்க, நல்ல வியூ. பட் என்ன பண்ணுறது, பெரிய பெரிய ரெசார்ட் எல்லாமே இந்த ரோட்டில், மசனகுடி ரோட்டில் இருக்கிற எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அம்மா இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கப்புறம் பயப்பட தேவையில்லை. இப்போ அங்கே ஆரம்பிச்சு இவ்வளோ தூரங்க நின்றுட்டே தான் வந்தோம். கையெல்லாம் வலியாயிடுச்சு. அது இந்த மாதிரி ஆஃப் ரோட்டில் வண்டி இந்த ஹிமாலயனில் நின்றுட்டு வர்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பெரிய நீளமான ஒரு இறக்கு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இறக்கத்தில் பாதியில் லெஃப்ட் எடுத்தால் நம்ம வீடுங்க. அதாவது மஸ்டகுடியிலேருந்து வரும்போது லெஃப்ட்டுங்க, ஊட்டியிலேருந்து வரும்போது இந்த ஸ்ட்ரைட் ரோட்டில் ரைட்டு நம்ம வீடுக்கு போயிடலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, உங்களை இந்த மாதிரி இந்த ரோட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி லோக்கல் வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் அலௌடு. மற்ற வண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுற்றி தான் வரணும்னு சொல்லுவாங்க. அதனால் அலோவ் பண்ண மாட்டாங்க. இது நம்ம வீட்டுக்கு போகிற வழி. நம்ம வில்லேஜ் காமிக்கிறாருங்க. வந்துருச்சுங்க. இதுதான் நம்ம வில்லேஜ். தெரியுதுங்களா? இந்த ஃபஸ்ட்டு வீடு இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட்டு வீடு தான் என் வீடு. நம்ம பைக் இங்கே தான் நிற்குமே. அம்மா பாருங்கள், என் ஒய்ஃப் பாருங்கள், பபுள். எனக்காக வெயிட் பண்ணிருக்கா பாவம். சரி காய்ஸ், அப்புறம் பேசுகிறேன். கைஸ், நம்ம இன்றைக்கி சோலூர் வியூ பாயிண்ட் போயிட்டு வந்துட்டோங்க. ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ரொம்ப வேர்த்துருச்சுங்க. போகும்போது ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னு சொல்லி தெர்மல் லைனர் வேறு நான் அப்படியே போட்டு போயிட்டேன். வரும்போது ரொம்ப வேர்த்துருச்சு. ரொம்ப சொட்டாயிடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி போய் எடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஹரிஷ். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.